ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ட்ரிச்சி சமையல். இன்னைக்கு நாம விக்கலை ஒரே நிமிஷத்துல எப்படி போக்குறதுன்னு பார்ப்போம். உங்களுக்கு விக்கல் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கா? அப்ப நாங்க பண்ற இந்த ஈஸியானதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க பார்ப்போம். விக்கல் வந்த உடனே நீங்க பண்ற முதல் விஷயம் என்ன தெரியுமா? ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கங்க. அதோட சேர்த்து ஒரு ஸ்பூன் சர்க்கரையும் எடுத்துக்கங்க. இப்ப நீங்க என்ன தெரியுமா பண்ணணும்? நம்ம வச்சிருக்க ஒரு ஸ்பூன் சர்க்கரைய வாயில போட்டு அதை கடிக்காம உடனே நம்ம வச்சிருக்க ஒரு டம்ளர் தண்ணிய அப்படியே போட்டு முழுங்கிருங்க. உடனே உங்க விக்கல் எல்லாமே நின்றும். இனிமேல் உங்களுக்கு எப்ப விக்கல் வந்தாலும் சரி, நாங்க பயன்படுத்தின இந்த மெத்தடை நீங்களும் ட்ரை பண்ணா உடனே உங்க விக்கல் நின்றும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம ட்ரிச்சி சமையல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.